ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அன்னைக்கு ஒரு நாள் டி பிளாக் படத்துக்கு நைட் ஷோ டிக்கெட் போட்டிருந்தோம். ஆல்ரெடி லேட் ஆயிருச்சு. மாப்பிள்ளை வேற பொண்ணு பார்க்க போற மாதிரி பொறுமையா போயிட்டு இருந்தான். எப்படியோ ஒரு வழியா தியேட்டருக்கு போய் சேர்ந்துட்டான். உள்ள போய் வண்டியை பார்க்கிங் பண்ணி திரும்பி பார்க்கறதுக்குள்ள மாப்பிள்ளைங்க 2 பேர் குடுகுடுன்னு ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. இருங்கடா நானும் அத்திட்டு தாண்டான்னு சொல்லிட்டு நானும் குடுகுடுன்னு ஓட ஆரம்பிச்சிட்டேன். உள்ள போய் பார்த்தா எல்லாம் மந்தி கடையில பிரியாணிக்கு வெயிட் பண்ற மாதிரி ரவுண்டா சேர போட்டு உட்காந்தாங்க. அப்புறம் மாப்பிள்ளைங்க 2 பேர் லிஃப்ட்டுக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. நம்மளாம் தெரியுமே, நம்ம ஷார்ட்கட் பைத்தியமாச்சுன்னு குடுகுடுன்னு ஷார்ட்கட்ல போயிட்டு இருந்தேன். டக்குன்னு பாத்தீங்கன்னா வேற யாரும் இல்ல, நம்ம மாப்பிள்ளைங்க தான். லிப்ட்ல இடம் இல்லைன்னு சொல்லிட்டு தலையில அடிச்சு வெளியே அனுப்பிட்டாங்க போல. அதான் நம்ம கூட வந்துட்டாங்க. அப்புறம் செக்கிங்லாம் முடிச்சு உள்ள போனா படம் ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆயிருச்சுங்க. அப்புறம் இன்டர்வல்ல மாப்பிள்ளைங்க கண்டென்ட் வீடியோன்னு கேட்டாங்க. இருங்கடா நீங்க சுவிட்ச் ஆஃப் போறதே ஒரு கண்டென்ட் வீடியோ போட்டு விடுறேன்னு அதையும் போட்டு விட்டேன். அப்புறம் தியேட்டருக்கு வந்ததுக்கு மெயின் காரணமே நம்ம ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் தான். அதே வாங்கிட்டு செகண்ட் ஹாஃப் பார்க்க போயிட்டோம். ஓவராலா பாத்தீங்கன்னா படம் சூப்பரா இருந்துச்சுங்க. எல்லாரும் போய் பார்க்கலாம். நல்லா செம த்ரில்லிங்கா இருந்துச்சு. அப்புறம் பார்க்கிங்ல போய் வண்டி எடுத்துட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். முக்கியமான விஷயம், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.